ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இதுவரையுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ண ஒரு ஷார்ட்ஸ் பித்தாங்க. நிறைய பேர் பார்சல் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம நர்சரியில் பொறுத்தவரையும் பார்சல் பார்த்திங்கன்னா 2 மெத்தடில் பண்ணுறோங்க. ஒன்று ஓப்பன் பார்சலாக பண்ணுவோம். ஓப்பன் பார்சல் பார்த்திங்கன்னா 2 கொரியரில் அனுப்புகிறாங்க. ஒன்று எம்எஸ்எஸ் பார்சல், இன்னொன்று எஸ்டி கொரியர். எஸ்டி கொரியரில் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 25 ரூபா 30 ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. எம்எஸ்எஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு 150 ரூபாங்க. இந்த மாதிரி பாக்ஸுக்கு வெளியில் பிளான் செய்கிற மாதிரி மேலே கவர் கட்டி டேப் அடித்து அனுப்பிவிடுங்க. பிளான் சேஃப்டியாக போயிடும். பட் எம்எஸ்எஸில் அனுப்புறதை நீங்கள் தாங்க பார்சல் ஆஃபீஸ் போய் ரிசீவ் பண்ணிக்கணும். எஸ்டி கொரியரில் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற எல்லா அட்ரஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி கொடுத்துருவாங்க. சம் ரூரல் ஏரியாவுக்கு மட்டும் நீங்கள் போய் வாங்கிக்கிற மாதிரி வரும். இதே செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரியர் அனுப்புவோங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்புறது. இந்த மாதிரி அனுப்புறது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே ஹோம் டெலிவரி ஆகிடுங்க. இதுலேயும் ரூரல் ஏரியா பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க போய் ரிசீவ் பண்ணிக்கிற மாதிரி ஆகிக்கும். தேங்க்யூ.